வெள்ளான் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் எடைச்சேரி கொச்சமங்கலம் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 1260 ஏக்கர் உள்ளது. 3 கிராமங்களுக்கும் வில்லேஜ்களுக்கும் நடுவில் இருக்குது. நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு 40 அடி ரோட் பேஸும் ரோட் வசதி உள்ள நிலமும், இன்னொரு பக்கம் 30 அடி ரோட் பேஸும் இருக்குது. எந்த பக்கத்தில் வேணாலும் ரோட் வசதி உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.